ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். பாருங்க என் கையில் என்ன இருக்குன்னு யூடியூப்ல இருந்து எனக்காக ஒரு அவார்டு கொடுத்துருக்காங்க. ரொம்ப நாளாக நான் பிறந்ததுல இருந்து இன்னைக்கு தான் ஒரு அவார்டு வாங்கியிருக்கிறேன். இந்த அவார்டு எனக்கு இல்லை, நீங்க எல்லாம் சேர்ந்து எனக்கு வாங்கி கொடுத்துருக்குறீங்க. அதுவும் எனக்கு இல்லை, உங்களுக்கு தான் சொல்லணும். நீங்க தான் இதை வாங்கி கொடுத்துருக்குறீங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு அவார்டோ எதுவோ இது வரல நான் வாங்கினதே கிடையாதுங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். அதுவும் யூடியூப்ல இருந்து வந்திருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்க. அதாவது நாங்கள் ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கலாம் இந்த அளவுக்கெல்லாம் 1 லட்சம் வரும்னா நெசமாவே நான் நினைக்கலைங்க. ஏதோ ஒரு 1000 10,000க்குள்ள தான் வரும் அப்படின்னு தான் நினச்சேன். இன்னைக்கு 1 லட்சம் தருது வந்திருக்குதுன்னா அதெல்லாம் உங்களால தான். அதே மாதிரி அம்மாவுக்கு அவார்டு யூஎஸ்ல இருந்து யூடியூப்ல இருந்து வந்திருக்கு. இதுக்கு எல்லாமே காரணம் உங்களுடைய ஆதரவு தான். ஸோ அம்மா சொன்ன மாதிரி தான், அம்மா ஸ்டார்ட் பண்ணும்போதே நம்ம போடுற வீடியோ யாரே பாப்பா, ஆனால் தெரியும் அம்மா சூப்பராக சமைப்பாங்கன்னு எங்கள் எல்லாருக்கும் தெரியும். நாங்கள் போட்டு வச்சுருந்தோம். ஸோ அதனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் அது ரீச் ஆகுது அப்படிங்கிறது அது ஒரு லக்கு தான். அது எப்படி ரீச் ஆகுது, எப்படி நம்ம பப்ளிஷ் பண்ணணுமே அது கூட தெரியாமல் இருந்தது. ஸோ அந்த டைமில் அது நிறைய பேர் பார்த்துட்டு அம்மாவுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுது. அதுக்கு எல்லாமே நீங்கள் தான் காரணம். ஸோ உங்களால் தான் எங்களுக்கு இந்த 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்தாங்க. அந்த 1 லட்சம் சப்ஸ்கிரைபர்னால கிடைச்சது தான் இந்த யூடியூப் சில்வர் ப்ளே பட்டன். ஸோ அம்மாவுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி இதில். ஏன்னா நான் படிக்கவே இல்லைடி, அம்மா முதல்ல சொல்லுவாங்க படிக்கவே இல்லைடி எப்படி செய்கிறது. ஆனால் அம்மா கடினமான உழைப்பிற்கு ஒரு விஷயம் செஞ்சால் அதை கடைசி வரைக்கும் கொண்டு போய் அதை கரெக்டாக பண்ணி முடிக்கணுன்ற எண்ணம்லாம் இருக்கும். ஆனால் நல்லா சொல்லுவாங்க நான் படிக்கிறடி, நான் அதை எப்படி நல்லா பேசுவேன், நான் எப்படி கேமரா முன்னாடி ஃப்ளோவாக பேசுவேன் அப்படின்லாம் சொன்னது போக இப்போ ஸோ அதுதான் சொன்ன அம்மா நீ ஆரம்பிச்சு சேனல் பாரு கடகடன்னு 1 லட்சம் சப்ஸ்கிரைபருக்கு வந்தாச்சு அப்படின்னு சொல்லி அதுக்கு ப்ரூவ் பண்ணுற ஒரு அவார்டு கையில் கிடைச்சிருச்சு. அது அந்த 1000 சப்ஸ்கிரைபர் வரையில நான் சொல்லியிருப்பேன் எனக்கு அந்த 1000 வந்ததான் ரொம்ப சந்தோஷங்க அப்படின்னு சொல்லியிருக்கும் பொழுது நிறைய பேர் நீங்கள் எல்லாம் சொல்லியிருந்தீங்க அம்மா ஏமா அழுகுறீங்க, கஷ்டப்படாதீங்கம்மா, கண்டிப்பாக உங்களுக்கு 1 மில்லியன் 1 லட்சம் வரும், அதுக்கப்புறம் 1 மில்லியன் நீங்கள் கண்டிப்பாக வாங்குவீங்கம்மா அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. ஆனால் நான் எனக்கு ஆறுதல் சொல்கிறீங்க அப்படின்னு தான் நெசமாக நான் நினச்சேன். ஆனால் 1 லட்சம் வருங்கிறது நான் கனவுளோட நினைக்கல. இன்னைக்கு அந்த அளவுக்கு வந்திருக்குதுன்னா அதெல்லாம் உங்களால் தான், உங்களுடைய சப்போர்ட் இருந்ததுனால தான் இன்னைக்கு இந்த அளவுக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். ரெண்டாவது நான் படிக்கலை, ஸ்கூல் கூட போகலை, சின்ன பிள்ளையிலேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு நாங்கள் வந்த குடும்பம் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் எந்த வேலையாக இருந்தாலும் நான் அந்த வேலையை ஒன்று கை வச்சுட்டேன்னா அது தெரியாத வேலையாக இருந்தாலும் சரி, தெரிஞ்ச வேலையாக இருந்தாலும் சரி, எந்த வேலையுமே நான் தெரியலைன்னே விட மாட்டேன், பாதியிலையும் விட மாட்டேன். எதை செஞ்சாலும் முடியுதோ முடியலை அதில் எந்த கொண்டு போய் அதை முடிச்சுட்டு தான் விடுவேன். எங்கள் வீட்டுக்கார் கூட இப்போ கூட சொல்லுவாங்க நீ எதை பண்ணாலும் நீ பண்ணிடுவாப்பா, பண்ணுப்பான்னு அவங்க நல்லா ஊக்கம் கொடுப்பாங்க. எனக்கு எழுத படிக்க தெரியலையா, நான் சொல்லித்தரப்பா அதை நீ எழுதுப்பா அப்படின்னு எனக்கு கொஞ்சம் சொல்லி கொடுத்தாங்க. அதை வச்சு இந்த தமிழெல்லாம் கூட இப்போ நான் படிப்பேன். அது மாதிரி எங்கள் வீட்டுக்கார் இப்போ கூட சொல்லுவாங்க இந்த எடிட் பண்ணுறது கூட நீ கண்டிப்பாக கற்றுக்குவேன், பிள்ளைகிட்ட சொல்லித்தர சொல்லி நீ கற்றுக்கன்னு சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. நான் தான் பல குழப்பம் எனக்கு அதாவது ஒரு நிம்மதி இல்லை, மனசுக்குள்ள நிம்மதி இல்லை. நல்லா கஷ்டப்பட்டு உழைச்சி இன்னும் நம்ம முன்னுக்கு வரணும் அப்படிங்கிறத எனக்கு ஆசை. வயசாயிருச்சு நம்மளால் பார்க்க முடியாது அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. நம்ம இன்னும் அப்படி பண்ணலாம் இப்படி பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கும். எங்கள் வீட்டுக்காரரும் சொல்லிட்டே இருப்பாங்க நம்ம முயற்சி பண்ணா வின் பண்ணலாம் அப்படிங்கிறது தான். அம்மா பாருங்க அம்மா படிக்கலாம் இல்லை, எத்தனை வயசுக்கு மேலே நாங்களாம் பேத்தி எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் தான் எங்கள் அம்மா ஸ்டார்ட் பண்ணி சூப்பராக அப்படியே அடுத்தடுத்த வருஷம் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ நாங்கள் கூட நினச்சோம் இது ரொம்ப லேட் ப்ராசஸ் ஆகும், ஒவ்வொருத்தர் எத்தனையோ வருஷம் ஆரம்பிச்சு இன்னுமே மானிட்டைசேஷனே கிடைக்காம இருக்கு. பார்த்தா ஒரு 1 லேக் சப்ஸ்கிரைபர் இப்போ நமக்கு சில்வர் பட்டன் வந்துருச்சு. அதுவும் நிஜமாவே ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. ரெண்டாவது அவார்டு காலையில் தான் எனக்கு ஒரு ஃபோன் வந்தது. எனக்கு நெசமாலுமே தெரியாதுங்க, இது வர்றதெல்லாம் எனக்கு தெரியாது. காலையில் ஒரு ஃபோன் வந்துச்சு, நீங்கள் தான் ராஜமணி அப்படின்னு கேட்டாங்க. ஆமாங்க அண்ணே, என்னங்க அப்படின்னு. நீங்கள் யாருங்கன்னு கேட்டால் அவங்க உங்களுக்கு ஒரு கிஃப்ட் வந்துருக்குதுங்க. எனக்கு என்ன கிஃப்ட்னால எனக்கு தெரியல. அப்புறம் அட்ரஸ் சொன்னேன், எனக்கு தெரியல. அதனால எங்கள் பிள்ளைய கூட்டிக்கிட்டு சரி அந்த ஒரு இடத்துக்கு வர சொல்லிட்டு அங்கேயே போய் நாங்கள் வாங்கிட்டு வந்தோம். இவ்வளோ வரும் பாருங்க. அப்போ தான் போய் பார்த்தா எனக்கு யூடியூப்ல இருந்து வந்தோன்னா ரொம்ப சந்தோஷம் எனக்கு.
ஆனால் இவங்க 2 பேர்த்துக்கும் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்குது உங்களுக்கு இந்த மாதிரி கிஃப்ட் வந்துட்டு இருக்குதுன்னு சொல்லி கம்ப்யூட்டரில் பார்த்தாங்களாம்மா வந்துட்டு இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அம்மாவுக்கு தெரிய வேண்டாம் அப்படின்னு சொல்லி 2 பேரும் லாஸ்ட்ல பார்த்தா அம்மாக்கே கால் பண்ணி சொல்லிட்டாங்க. வீட்டுக்கு டெலிவரி வரும் பொழுது அம்மா வந்து ஓபன் பண்ண சொல்லலாம் வாங்குற வீடியோ எடுக்கலாம் நாங்க நினைச்சிட்டே இருந்தோம். ஆனா பார்த்தா என்னாச்சு ஒரு விஷயத்த நாங்க மறந்தே போயிட்டு அம்மா நம்பர் தான் கொடுத்தோம். அம்மா நம்பருக்கு தான் வந்து கொரியர் ஆஃபீஸ்ல இருந்து கால் பண்ணாங்க. இதை யோசிக்கவே இல்லை நாங்க. சொன்னாங்க கொரியர் வீட்டுக்கு வரும் வந்தோடனே ஆக்சுவலி சொன்னாங்க வெட்னஸ்டே வரும்னு சொல்லி எங்களுக்கு மெயில் வந்திருந்தது. அதனால வெயிட் பண்ணிட்டே இருந்தோம். கடைசியா அம்மாக்கே ஃபோன் பண்ணி எங்க அம்மாவே போய் வாங்கிட்டாங்க. சொல்றாங்க அது ஒரு வாரத்துக்கு முன்னாடியே எங்களுக்கு தெரியுமா இங்கே வந்துருந்துச்சு ஆனால் நான் உங்களோட சொல்லலைன்னு. அதனால இப்போ எங்கள் பாப்பாவுக்கு எனக்கு இப்போதான் தெரியும். எங்கள் பாப்பாவும் இதை பார்த்துட்டு ஒரே அதிர்ச்சி ஆயிட்டா. காலையில் மத்தியானத்துல இருந்து ஆமாடா எங்க பாப்பா கூட எனக்கு இப்ப சொல்லி தரேன். அம்மாச்சி நான் உனக்கு சொல்லி தரேன். இங்கிலீஷ் கமெண்ட்லாம் படிக்கிறது வந்து எங்க பாப்பா தான். பாப்பா படிச்சிருவா. அப்புறம் இவளும் எனக்கு இப்ப கொஞ்சம் கொஞ்சம் சொல்லி தர்றா. கம்ப்யூட்டர்ல இப்படி போடாமச்சி அப்படி போடுன்னு. அதனால எங்க பாப்பாவும் எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கா. இப்போ எங்க பாப்பா கையால ஓபன் பண்ண சொல்லலாம். ஆமா உங்களுக்கு காட்டணும்னு சொல்லி நாங்க இத இன்னும் வந்து ஓபன் பண்றோம். மார்னிங்ல இருந்து இவங்க அம்மா கட் பண்ணுங்க. ஓபன் பண்றாங்க. நீங்க கடை பத்த ஸ்டார்ட் பண்ணும்போது ரெட் ரிப்பன் போட்டு இந்த மாதிரி ஒரு தடவை ஓபன் பண்ணிட்டீங்க. ஓகே ஓகே ரெடி 1 2 3 ஃபர்ஸ்ட் வந்து ஏதோ டேமேஜ் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மேலே வந்து ஒரு பிளாக் கலர் ஸ்பாஞ்ச் வச்சிருக்காங்க. ஐயா என்ன கார்டு வாங்கிருக்காதுல ஃபர்ஸ்ட் வந்து ஒரு கார்டு இருக்கு. அதுல வந்து கங்க்ராச்சுலேஷன் ஆன் யுவர் சப்ஸ்கிரைபர் மைல்ஸ்டோன். ஒரு சூப்பரான ஒரு இலக்கை அடைந்ததற்கு அம்மாவுக்கு வந்து வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கிறாங்க. நீங்க வந்து இருந்ததுனால தான் இது வந்து அடைய முடியுது அப்படிங்கிறத யூடியூபுமே வந்து எங்களுக்கு ரெகனைஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்ததான் நமக்கு வந்து ஒரு சர்டிஃபிகேட் யூடியூப்ல இருந்து. ஆக்சுவலி இதுல வந்து இந்த ஃபர்ஸ்ட் क्वेश्चनே ரொம்ப சூப்பரா இருக்கு பாருங்க. டு யூ ரிமெம்பர் யுவர் ஃபர்ஸ்ட் சப்ஸ்கிரைபர்? உங்களுடைய முதல் சப்ஸ்கிரைபர் உனக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்கிறாங்க. மேக்ஸிமம் யார் எங்க வீட்டுல இருக்கிற நாங்களே தான் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தோம். அதே மாதிரி உங்களோட 100வது சப்ஸ்கிரைபர் உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு கொஸ்டின் போட்டிருக்காங்க. அடுத்து உங்களுடைய 1000வது சப்ஸ்கிரைபர் யாருன்னு ஞாபகம் இருக்கா அப்படின்னு வந்து போட்டிருக்கிறாங்க. ஸோ சான்சஸ் ஆர் யூ டூ. ஸோ வந்து இதில் நிஜமாவே வந்து அந்த மாதிரி அழகான கொஷின்ஸ் எல்லாமே போட்டிருக்கு. ஸோ வந்து அவங்க நமக்கான அந்த சில்வர் கிரியேட்டர் அவார்டு கொடுக்கறதுல ரொம்ப ஹாப்பி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீ கஷ்டப்பட்டு இந்த ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரையும் வந்து சேர்த்துருக்க அதுக்கான பாராட்டுக்கான ஒரு சர்டிஃபிகேட் தான் இது. ஸோ வந்து இது சர்டிஃபிகேட். அடுத்ததான் நம்ம அவார்டை பார்க்க போகிறோம். இந்த விநாயகா செட்டிநாடு சமையலறையை சப்ஸ்கிரைப் பண்ண உங்க எல்லாருக்காகவும் வழங்கப்பட்டது தான் இந்த அவார்ட். ஸோ தேங்க்யூ ஸோ மச். சரியா சூப்பர். பேஸ் தெரியுது உள்ள அழகா இருக்குல்ல சில்வர் பட்டன்ல. பரவாயில்ல. நான் வந்து நிறைய பேர் வாங்கியிருக்கிறத பார்த்துருக்குறேன். ஆனால் இன்னைக்கு கையால் தொட்டு பார்த்து வாங்கியாச்சு. இதை விட வேறு என்னங்க வேணும்? காசு போனால் நிறைய சம்பாரிச்சிருக்கிறோம். ஆனால் இந்த மாதிரி எல்லாம் ஒரு அவார்டு கிடைக்கும் பொழுது அதுதாங்க சந்தோஷம். யூடியூப் ப்ளே பட்டன். ஸ்ரீ விநாயகர் செட்டிநாடு சமையலறை for 1 lakh subscribers யூடியூப். ஓகே டிய படிச்சிட்டா. சூப்பரா இருக்கு. நல்லா வெயிட்டாவே இருக்குமா? நல்லா வெயிட்டா இருக்கு. அடுத்து வந்து நம்ம இன்னும் இதுக்கு அடுத்து நம்ம அடுத்தடுத்த மைல்ஸ்டோன் என்ன அப்படிங்கறத போட்டுருக்காங்க. அடுத்து வந்து நம்ம சீக்கிரம் வந்து 1 மில்லியன் சப்ஸ்கிரைபர் வந்தா அடுத்து எனக்கு கோல்டு பட்டன் கிடைக்கும். அதுக்கப்புறம் 10 மில்லியன் சப்ஸ்கிரைபர் வந்தா நம்ம வந்து டைமண்ட் பட்டன் கிடைக்கும். சில்வர் பட்டனே வந்து வருவான் அப்படின்னு எதிர்பார்த்துட்டே இருந்தோம். ஸோ வந்துச்சு. ஸோ வந்து ட்ரை பண்ணலாம். நான் ட்ரை பண்றது இல்லை. கண்டிப்பா இதையே நீங்க எல்லாருமே ட்ரை பண்ணி எனக்கு 10 லட்சம் சப்ஸ்கிரைபர் வாங்கி கொடுத்துருவீங்கன்னு நினைக்கிறேன். நீங்க நினைச்சதை நடத்தி கொடுத்துருக்குறீங்க. இதுவும் கண்டிப்பா நடத்தி கொடுப்பீங்க அப்படிங்கிறது எனக்கு மனசுக்குள்ள உறுதியா இருக்கிறேன். நான் பட்டன் ஸ்டேட்டஸ் எகிரி புடிச்சோம். நாங்க மத்தவங்க கமெண்ட்களை ரொம்ப மதிச்சோம். சப்ஸ்கிரைபர் நமங்க பல்சா புடிச்சோம். பெல் பட்டனை திட்டி விட்டா உள்ள குதிச்சோம். சில்வர் பட்டன் சேனல் சில்வர் பட்டன் சில்வர் ப்ளே பட்டன் அடித்துள் சில்வர் பட்டன். ஸோ இது வரைக்கும் நம்ம ஸ்ரீ விநாயகா செட்டிநாடு சமையலறையை
தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே இந்த அவார்டை வந்து நாங்கள் டெடிகேட் பண்ணுறோம். உங்கள் சார்பாக நீங்கள் எல்லோரும் சேர்ந்து அம்மாவுக்கு வந்து உங்களுடைய பாசத்தை வந்து எங்கள் ரூபமாக கொடுத்துருக்கீங்க. ஸோ தேங்க்யூ ஸோ மச். ஸோ அதே மாதிரி இன்னும் தொடர்ந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாமும் நம்ம சேனலை வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ நம்ம ரெசிபிஸ் எல்லாம் செஞ்சு பாருங்கள். சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். கம்மன்னு வந்து ருசியாக வீட்டில் வந்து செஞ்சு சாப்பிடுங்க. ஸோ வந்து இன்னும் அடுத்த மைல்ஸ்டோனான கோல்டன் சப்ஸ்கிரைபர் கோல்டன் ப்ளே பட்டனுக்கு நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி சீக்கிரமாக சப்ஸ்கிரைபர் வாங்கி கொடுங்க. அடுத்து இதே மாதிரி ஒரு கோல்டன் ப்ளே பட்டன் வீடியோலையும் நம்ம மீட் பண்ணலாம். இதே மாதிரி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.